என் பேர் விக்கி. நான் என் வயசு வந்துட்டு 28. பெங்களூரில் இருக்கிறேன்னா எனக்கு வீசிங் வந்துட்டு 4 இயர்ஸ்லேருந்து இருக்குது. ரொம்ப சிவியர் வீசிங் இருந்துச்சுன்னா நெபுலைசர் எடுக்கணும், 2 வாட்டி எடுக்கணும், டெய்லி 3 டைம்ஸ் டேப்லெட் எடுக்கணும். ஃபுட்ஸ் வந்துட்டு ஆயிலி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது, அப்புறமா அதிகமாக சாப்பிடக்கூடாது, பசி இருந்தாலும் சாப்பிட முடியாது, நைட்டு வந்துட்டு தூங்கவே முடியாது, ரொம்ப பிரச்சனை, ரொம்ப இழுக்கும், மூச்சு விட கஷ்டமாகும், பேச கஷ்டமாகும். அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறது, நெபுலைசர் 2 வாட்டி இல்லை 3 வாட்டியெல்லாம் எடுக்கணும். இன்னேலர் எடுக்க சொன்னாங்க, நானும் எடுக்கல, வேணாம், ரொம்ப அது அடிக்ட் ஆகிட்டா ரொம்ப கஷ்டம் ஆகிடும் வந்துட்டு. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பாடுலேயே கொஞ்சம் டயட்டு, ஓட்ஸ் மாதிரியே சாப்பிட்ணும், ரசம் சோறு அந்த மாதிரி தான். இந்த ஆயில் ஐட்டம்ஸே சாப்பிடக்கூடாது, இந்த பிரியாணி, அப்புறமா இந்த புளியோகரை, அது ரொம்ப ஃபுட்டு வந்துட்டு ரொம்ப டயட்டில் இந்த லைக் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுக்கும்போது. ஸோ நான் ஆர்ஜிஆர் வந்துட்டு டிவியில் தான் பார்த்தேன் அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஆர்ஜிஆர் பார்த்துருந்தே நான் இங்கே பெங்களூரில் வந்து காட்டினேன் டாக்டர்கிட்ட என் பிரச்சனை எல்லாம் சொன்னேன். இப்படி எவ்வளோ வருஷமாக இருந்துச்சு எல்லாம் சொன்னேன், 4 இயர்ஸ்னுட்டு. மெடிசன்ஸ் எல்லாம் சொன்னேன் என்னென்ன எடுத்துருந்தேன்ட்டு. அப்புறமா இங்கே டாக்டர் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் க்யூர் ஆகிடும், ஃபுட் டயட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னாங்க. ஸோ மெடிசன்ஸ் கொடுத்தாங்க, மெடிசன் ஸ்டார்ட் பண்ண 3-4 டேஸ்க்கே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு எனக்கு. ஸோ இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தேன் நான் எல்லாம். ஃபுட் வந்துட்டு அவங்க ஒன்றும் டயட்டே சொல்ல எனக்கு, இங்கே என்ன வேணால் சாப்பிடலாப்பா, கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும் ஸ்டார்டிங்குன்னாங்க. நான் வந்துட்டு ஒன்லி 1 மந்த் தான் மெடிசன் எடுத்தேன். எனக்கு ஒரு 70 to 80% டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நான் ஆறாமல் நான் எங்கே வேணால் போகலாம், இந்த வின்டர் வந்தாலே ரொம்ப பிரச்சனை. இப்போ ஆறாமல் ஜாலியாக எங்கே வேணால் போனால், என்ன வேணால் சாப்பிடலாம், எப்போ வேணால் ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் வெளியே போவோம். ரொம்ப கஷ்டமாகும், ஸ்வெட்ரு போட்டுன்னு போகணும், ரொம்ப மூச்சு பேச முடியாமல் ரொம்ப தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆர்ஜிஆர் வந்ததுலேருந்து என்ன வேணால் பண்ணலாம், என்ன சாப்பிட்னாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வீசிங் இருக்கா இல்லையா எனக்கே இப்போ டவுட்டாக இருக்குது. இப்போ ஆர்ஜிஆருக்கு ரொம்ப நன்றி. RJR Herbal Hospital.